ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு BANU'S ஈஸி ஒர்க். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஈஸியான காடை வச்சு ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், காடை கோழி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் 3 எண்ணம். அதுக்கு தேவையான மசாலா, மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உள்ளையெல்லாம் காரம் உப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கடாயில் ஆயில் ஹீட் பண்ண வச்சுருக்கோம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு சைடு ஃப்ரை ஆனதுமே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.